ஆஃப்டர் லாங் டைம் இந்த கொரோனா லீவ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லாங்காக ஒரு லீவ் கிடச்சிச்சின்னா அந்த 4 நாள் பொங்கல் லீவ் தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் சக்கரை பொங்கல் சாப்பிட்டு கரும்பு கடிச்சு, 2வது நாள் மாட்டு வேடிக்கை பார்த்து, 3வது நாள் கறிசோறு சாப்பிட்டு ஒரு சின்னதாக ஒரு படத்துக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொன்னால் 4 நாள் லீவ் முடிஞ்சிருச்சுங்க. மறுபடியும் காலையில் ஏந்திரிச்சு வேலைக்கு போகணும், கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சா எனக்கே காண்டா இருக்குது. என்ன மாதிரியே காண்டா இருக்க எல்லாருக்காகவும் ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம் அப்படின்னு தாங்க வந்திருக்கேன். நான் உங்கள் ஆர்ஜே மொழியன் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டிருக்கிறது விங் ஸ்டேஷன் 1.0 சிறக விதியங்கள் நமது வானத்தில். அப்படி என்னடாப்பா சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த படத்துக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, மாஸ்டர்னு ஒரு படத்துக்கு போயிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த படத்தில் வில்லனை பார்த்த உடனே இவன் மனுஷனா இல்லை டெவிலா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த வில்லனை பார்க்க செம கோபமாகவும் இருந்துச்சு, அதே ரசிக்கிற விதமாகவும் இருந்துச்சு. இந்த வில்லனே ஒருத்தர் அடித்தாருங்க, அவர் தான் நம்ம ஹீரோ. அப்பா வில்லன் அடிக்கிறவர் தானே ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வில்லன் இருந்தானா நம்மளும் ஹீரோ ஆயிடலாமே அப்படின்னு திங்க் பண்ணாங்க. இதுக்காக விஜய் சேதுபதியில் பெரிய ஆக்டர் சத்யராஜ், ரஜினி இவங்கள மாதிரி யாரையாவது கூப்பிட்டு வந்து வில்லனாக இருக்க முடியுமா என்ன? முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம தாங்க ஹீரோ. என்னப்பா சொல்கிற? ஆமாங்க, சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோ. நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் ஹீரோ. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க எல்லாருமே இங்கே ஹீரோக்கள் தாங்க. அப்போது எனக்கு வில்ல வேணுமே அப்படின்னா நம்மளை எந்தெந்த விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸே ஆகுது, எந்தெந்த விஷயம் டென்ஷன் ஆகுது, எந்த விஷயம் நம்மளை அன்கம்ஃபர்டபுள் ஆகுதோ அந்த எல்லா விஷயமுமே நமக்கான வில்லன் தாங்க. அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அடித்து துவைச்சி தூக்கி போட்டுட்டு இதாண்டா நான் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஹீரோ தாங்க. அடித்து துவைச்சி மாஸ் ஹீரோவாக ரெடி ஆகுங்க. இது பிடிச்சவங்க யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஆர்ஜே மொழியன். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது விங் ஸ்டேஷன் 1.0 சிறகு விதியங்கள் நமது வானத்தில்.